Hello friends, welcome to ARK Diaries. வேலூர்ல இருக்கக்கூடிய ஷா கஸ்டம் பெயிண்ட் ஷாப் தாங்க வந்திருக்கோம். ஒரு அம்பாசிடர் பார்த்தீங்கன்னா ஃபுல் ரெஸ்டோரேஷன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆந்திர பிரதேஷ் திருப்பதியிலேருந்து வந்து வேலூரில் ஃபுல்லாக ரெடி ஆயிருக்கு. இப்போ 2024ல் இப்போ இருக்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்இடி லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இன்டீரியரை பற்றி சொல்லி ஆகணும். இந்த காரில் வந்து மோட்டரைஸ்டு சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த கார் பார்த்தீங்கன்னா 90ஸ்ல வந்த கார், ஒரு 25 years ஓல்டு காரு. பட் இப்போ லாஸ்ட்டாக வந்த அம்பாசிடர் மாதிரி இன்டீரியரில் எல்லாமே ரீஃபர்பிஷ் பண்ணியிருக்காங்க. மோட்டரைஸ்டு சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஆண்ட்ராய்ட் சிஸ்டம், டச் ஆண்ட்ராய்ட் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. வித் ரிவர்ஸ் கேமு, ஏசி ஆட் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ, பவர் ஸ்டீரிங் ஆட் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக இந்த காரில் நீங்கள் ஸ்டார்டிங் பார்த்தாலே தெரியும், அலாய்ஸ். யூஸ்வலாக அலாய்ஸ் வந்து டைரக்ட் ஃபிட் கிடையாது, ஸ்பேசர், ஹெவியான ஸ்பேசர் போட்டு அலாய்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த காரை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது ஸ்கிராப் கண்டிஷனில் தான் வந்தது. இது திருப்பதியிலேருந்து வந்திருக்கு இந்த வண்டி. ஸோ ஸ்கிராப் கண்டிஷனில் தான் வரும். நம்மக்கிட்ட வரது முக்கால்வாசி ஸ்கிராப் கண்டிஷன் தான் வரும். வந்துட்டு அப்புறம் ஃபுல்லாக ரிஸ்டோர் பண்ணோம். ஸ்ட்ரிப் டவுன் ரிஸ்டோர்னு ஒன்று ஏற்கனவே நம்ம வீடியோஸில் பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லாமே தோல் உரிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக நம்ம பண்ணுவோம். ஸோ அது மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பண்ணியிருக்கோம் நம்ம. இதில் நிறைய அப்கிரேட்ஸ் கொடுத்துருக்கோம். நிறைய அப்கிரேட்ஸ், இது மிரர், ஃபோல்டபுள் மிரர் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் எல்இடி ப்ரொஜெக்டர் லைட்ஸ் கொடுத்துருக்கோம். அலாய் வில் 15 inches அலாய் வில், பாடி விட்டு வெளியே வர மாதிரி அலாய் வில் கொடுத்துருக்கோம். இது ரொம்ப ஸ்பின்னிங்கில் வந்து நல்லாயிருக்கும். ஆமாம், இது வந்து டேரெக்டாக இந்த அலாய் வில் வந்து ஃபிட் பண்ண முடியாது. ஸ்பேசர் போட்டு தான் பண்ணே ஆகணும், வேறு வழி கிடையாது. ஸ்பேசரும் நல்லா ஹெவியான ஸ்பேசர் போட்டிருக்கோம். ஸோ அந்த ஸ்டெபிலிட்டிக்காக அந்த ஹெவியான ஸ்பேசர் போட்டிருக்கோம். இப்போ நம்ம நார்மலாக அம்பாசிடர் அலாய்ஸ் மட்டும் ஃபிட் பண்ண நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். அப்படின்னாலும் அது மட்டும் பண்ணி தரோம். ஒன்றும் இப்போ கூட கோயம்புத்தூர்லேருந்து ஒரு கஸ்டமர் வந்து அலாய் வீல் மட்டும் அனுப்பிச்சுருந்தாங்க. அதுக்கேற்ற ஸ்பேசர் ரெடி பண்ணி திருப்பி அனுப்பிச்சோம். அவங்க டைரக்ட் ஃபிட் ஆகிடுச்சு. ஏன்னா ஒரு அலாய் வீல் அனுப்பிச்சா போதும், அதுக்கேற்ற மாதிரி 4 ஸ்பேசரும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். வண்டி வந்து ஹை கிளாசி கிளாஸுரத்துன்னு சொல்லிட்டு ஒரு பெயிண்ட் அடிச்சிருக்கோம். ஸோ ரொம்ப கிளாஸியாக இருக்கும். இதுக்கு வந்து 2 years வாரண்டியே கொடுக்கணும் இந்த பெயிண்ட்டுக்கு. ப்ளஸ் இதுக்கு மேலே கோட்டிங்கும் இருக்கிறதுனால நல்ல ப்ரொடெக்ஷன் லேயரும் இருக்கும் நம்மளுக்கு. அது ஆமாம், இது செராமிக் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டு ஃபுல்லாகவே மாடிஃபை பண்ணியிருப்போம். நல்லாவே தெரியும். இந்த மாதிரி டேஷ்போர்டு யூஸ்வலாக அம்பாசிடருக்கு இது மாதிரி டேஷ்போர்ட்ஸ் இருக்காது. ஸோ டேஷ்போர்டு ஃபுல்லாகவே ஆல்ட்ரு பண்ணியிருக்கோம். ப்ளஸ் பவர் விண்டோ எல்லாமே கூட போட்டிருக்கோம். ஸோ பவர் விண்டோ சுவிச்சஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உடன் டெக்ஸ்சரில் ஹைட்ரோகிராஃபிக்ஸ் பண்ணி, நான் ஹைட்ரோகிராஃபிக்ஸை நம்மளும் பண்ணுறோம். டச் ஸ்க்ரீன் போட்டிருக்கோம். ப்ளஸ் இதில் ஆடடாக பார்த்தீங்கன்னா மோட்டரைஸ் சீட் போட்டிருக்கோம். சீட்டே வந்து நம்ம வந்து மோட்டரைஸ் சீட்டே பண்ணியிருக்கோம். ஸோ யூஸ்வலாக மோட்டரைஸ் சீட்டு எதுவுமே பண்ண மாட்டாங்க. நம்ம இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா மோட்டரைஸ் சீட் பண்ணியிருக்கோம். இந்த ஃப்ரண்ட்டில் போகிறது, பேக்கில் வர்றது, டில்ட் ஆகுது பாருங்க, சீட் அப்படியே டில்ட் ஆகுது. ஸோ கொஞ்சம் வயசானவர் இவர். ஸோ அவருக்கு வந்து கொஞ்சம் கம்ஃபர்ட் இருக்கணும்னு சொல்லிட்டு மோட்டரைஸ் சீட் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் ரூஃப் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்க்ளூசிவாக இருக்கும். பார்த்தீங்கன்னா வெளியே பார்க்கும்போது தான் அந்த பழைய வண்டி மாதிரி இருக்கும். பட் உள்ளே உட்காரும் போது ஏசிலேருந்து எல்லாமே ஒர்க்கிங். இந்த டேஷ்போர்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஃபீல் ஆகும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு. பழைய வண்டிக்கும் புது வண்டிக்கும் இருக்க டிஃப்ரென்ஸ் இருக்கும். லேட்டஸ்ட் வண்டி மாதிரி இருக்கும் அந்த டேஷ்போர்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. ஸோ பவர் விண்டோ நாலும் பவர் விண்டோ போட்டிருக்கோம். சென்ட்ரல் லாக்கிங். ஸோ அதான் இப்போ லேட்டஸ்ட் வண்டியில் என்னென்ன இருக்குமோ மொத்தமே பண்ணியிருக்கோம் அதில். ஸோ இதுதான் அந்த மோட்டரைஸ் சீட்டு. மோட்டரைஸ் சீட்டு வந்து பாருங்கள், மேலே போகுது, கீழே வருது. ஸோ லேட்டஸ்ட் வண்டியில் இருக்க மாதிரியே டெக்னாலஜி தான் நம்மளுக்கு. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அட்ஜஸ்ட் ஆகும். ஃப்ரண்ட்டில் போகுது, பேக்கு, சீட்டோட சீட்டு வந்து ஃபுல்லாக டில்ட் பண்ணணுன்னாலும் டில்ட் பண்ணிக்கலாம். ஸோ பவர் விண்டோ, டச் ஸ்க்ரீனு ஆஸ் யூஷுவல். ஸோ இது மொபைல் ஆப் மாதிரி மொத்தம் ஆப்பும் வந்துடும் உங்களுக்கு. மேப்லேருந்து மொத்தமே இதுலேயே வந்துடும் உங்களுக்கு. ஸோ யூடியூப் மொத்தமே வந்து இதுலேயே நம்ம ப்ளே பண்ணிக்கலாம். ஏசி கண்ட்ரோலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கண்ட்ரோலர் மாதிரியே இருக்குது. ஏசி கண்ட்ரோலர்லாம் எதுவும் தனித்தனியாக சுவிட்ச் வச்சு அந்த சின்ன சுவிட்செலாம் வச்சு பண்ணுவாங்களே யூஸ்வலாக அம்பாசிடரில், அது மாதிரி வைக்காமல் கண்ட்ரோலர்லாம் கூட அழகாக பண்ணியிருக்கோம் நம்ம. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு 3 months டைமில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்.
3 months 3.5 months கூட ஆயிருக்கும். 3 months ப்ராபப்ளி 3 months ஆயிடுது. விண்டேஜ் வண்டி எடுத்தாலே நம்ம ரிஸ்டோர் பண்ணுறது ரெடி பண்ணுறதுக்கு 3 months ஆயிடுது. சிலது 10 நாள் 20 நாள் முன்ன பின்னே ஆயிடுது. பட்ஜெட் டிபெண்ட்ஸ். கஸ்டமர் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அலாவில் பார்த்தீங்கன்னா இதுவே 30,000-35,000 வந்தது. ஸோ கஸ்டமர் என்னெல்லாம் நெசசிட்டி கேட்குறாரோ அதுக்கேற்ற மாதிரி பட்ஜெட் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். ஸ்டார்டிங் 1.5, 2, 3, 4 எவ்வளோனா எக்ஸ்பென்ஸ் பண்ணலாம். விண்டேஜ் வெஹிக்கிள் பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு என்ன வேணும். இப்போ சீட்ஸ் பார்த்தீங்கன்னா மோட்டர் சீட்ஸ் பண்ணால் அது ஒரு 30,000 வந்துடும். அது மாதிரி என்னெல்லாம் ஆட் ஆன் நம்ம பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி அது இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது நம்மளுக்கு. ஸோ இது ஒரு கான்டாஸாக ரெடி ஆகிருக்குது. லாஸ்ட் டைம் நீங்கள் வரும்போது ஒரு கான்டாஸாக ரெடி ஆகிடுச்சு இல்லை, அது வண்டி வேறு, இது வந்து வேறு. ஆல்மோஸ்ட் இதுவும் ரெடி. சின்ன சின்ன பார்ட்ஸ்க்காக வெயிட்டிங். இந்த ரப்பர் பீடிங்லாம் கிடைக்கல. ஸோ அந்த ரப்பர் பீடிங்காகலாம் வெயிட் பண்ணிருக்கோம். ஸோ இதுலேயும் அதே மாதிரி தான் மோட்டரைஸ் சீட் தான் போட்டிருக்கோம். இந்த வண்டியிலையும் மோட்டரைஸ் சீட் போட்டிருக்கோம். ஸோ இன்டீரியரும் ஆல்மோஸ்ட் முடிஞ்சுது. அந்த ரப்பர் பீடிங் அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்காக வெயிட்டிங், அதுதான். ஃபியட் 10 மணி ரெடியாக இருந்தது. பார்க்குறவங்க எல்லாருமே இப்போ அம்பாசிடர் பார்த்துருப்பாங்க, டாட்டாஸாக பார்த்துருப்பாங்க. இதெல்லாம் கஸ்டமர் வெஹிக்கிள். ஆனால் இதெல்லாம் சேலுக்கு இருக்கா, இந்த மாதிரி வண்டி இருக்கான்னு கண்டிப்பாக சில வண்டி சேலுக்கும் வருது. சில கஸ்டமர் ரெடி பண்ணிட்டு கொடுக்குறவங்க இருக்காங்க. சில பேர் ரெடி பண்ணும் போதே கொடுத்துடலாம் அப்படின்வாங்க. ஸோ டிபெண்ட்ஸ். அன்றைக்கி என்ன மார்க்கெட் இருக்குதுன்னு தெரியாது. இன்றைக்கி இருக்கிறது நாளைக்கு இருக்கிறது கிடையாது. ஸோ விண்டேஜ் வெஹிக்கிள் பொறுத்த வரைக்கும் டிமாண்ட் நல்லா இருக்கிறதுனால அது மூவ்மெண்ட் ஆகிட்டே இருக்குது. பட் சேலுக்கும் இருக்குது. அன்றைக்கி என்ன இருக்குது ப்ராபபிலிட்டி, அதுக்கேற்ற மாதிரி தான் அது. இப்போ சேலுக்கு ஏதாச்சும் வேணும்னா நம்ம கான்டாக்ட் பண்ணலாம். ஏதாவது இருந்துச்சுன்னா அந்நேரத்துக்கு சொல்லலாம் நம்ம. ஓகே ஓகே. ஸோ நிறைய பேர் வந்து இமேஜஸ் அனுப்புவாங்க. பட் இமேஜஸ் அத்தனை பேருக்கு நம்ம அனுப்ப பாசிபிலிட்டி இல்லை. நேரில் வந்தால் ஏதாவது ஒன்று வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துடலாம் நம்ம. ஓகே. ஃப்ரெண்ட்ஸு ஒரு 5 நாளில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருந்த காரை ஃபுல்லாக ரெஸ்டோர் பண்ணியிருக்காரு. ஸோ அதை சேலஞ்சாக எடுத்து பண்ணியிருக்காரு. அந்த காரை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ அந்த அவரோட இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா செராமிக்கு இந்த ஃபுல்லாகவே இது வந்து டீட்டெயிலிங் ஸ்டுடியோ. இது வந்து டெலிவரி ஏரியா மாதிரி இது டீட்டெயிலிங் ஸ்டுடியோ. நம்ம கேரேஜ் வந்து இன்னொன்று இருக்குது. அங்கே வந்து ஒரு 5 days இது வரைக்கும் ரிஸ்டோர் பண்ணதே கிடையாது யாருமே ஒரு காரை. ஸோ நம்ம 5 days ஒரு கார் ரிஸ்டோர் பண்ணோம். ரீசன் வந்து அவங்க அப்பாவுக்கு பர்த்டே, அதனால் டெலிவரி பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு அவர் சென்னையிலேருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. இன்றைக்கி 7வது நாள். ஸோ இன்றைக்கி தான் டெலிவரி கேட்டிருக்காரு. ஸோ வெனஸ்டே நல்ல நாள் டெலிவரி பண்ணியிருக்குன்னு சொன்னதுனால நம்ம இன்றைக்கி டெலிவரி பண்ணுறோம். கரெக்டான டைமுக்கு நீங்களும் வந்தீங்க. ஸோ இதுவும் அந்த அம்பாசிடர் கார் பார்த்துருப்போம். அலாய்ஸ் எல்லாமே போட்டு வண்டி ஃபுல்லாகவே பிராண்ட் நியூவாக ரெஸ்டோர் பண்ணியிருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் கான்டஸா, பத்மினின்னு எல்லா கார்ஸும் வெளியே இருக்குது. ஷாப்போட ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேறு ஏதாச்சும் நான் கேட்கலாம் கமெண்ட்டில் கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.